12th computer science chapter 11 database concepts so database concepts kana explain lesson explanation la inda video la irundhe nama paakaporum so database concept oda lesson la nama first nama paaka vendiya term appdin paakumbodhu data abindra term appadina enna so data abindrathu facts appdin nama sollalam so facts appadina enna mari facts facts vandu eppadi irukum enna mari irukalam appadina adu vandu or text ah irukalam like names city or name सो अंदमल वह नम्बर टेक्स्ट अंड नंबर्स नंबर्स अब लाइक फोन नंबर्स इले वो मार्क्स सो अमेरें नंबर्स अब डेटा वो सो टेक्स्ट अंड नंबर्स मटा अब पार्को टेक्स्ट अंड नंबर्स मटे ईवन वीडियोस नमक डेटा अब अंड ऑडियो सो इतमें डेटा अंड इमेजस् इलामेंट नमक डेटा अब डेटास्ला वह नम स्टोर पड़ला सो स्टोर अभी वह इनिशियल स्टेज ना एपी स्टोर पड़िटो अब मैनवल स्टोर पड़ोर पेपरलो और रेकार्डलो रेजिस्टरलो वह नम्बर डेटा वो मैनवल वह स्टोर पड़ोम सो अंदमि मैनवल स्टोर पड़ोब मैनिपुलेशनसो रिट्रीवलो इला करेक्शन डेलीशनसा पड़ोबे कष्ट एंड वह इे वे नम एलक्ट्रानिका पड़नों अब वह नमक अब नमक और साफ्टवेर वो देवपेटास्ला मैनज पड़ेद नम यूस पड़े अंत साफ्टवेर वो डिबिएमएस अब सो इम्बा डेटास्ला स्टोर पड़ रहा अब से फार एक्सापल टेक्स्ट अंड नंबर्स मट नम स्टोर पड़ रहा अब अना डेटा बेस अटोर पड़े अंत कॉन्सेप्ट वो नाव अब डेटा बेस अब सो इत वो टेक्स्ट अंड नंबर्स अब नार्मला नम स्टोर पड़ोमारी डेटा बेस वो यूशल वो ट्रेडिशनल डेटा बेसूम अद वीडियोस अंड आडियोसा नम स्टोर पड़ रहा अब मल्टीमीडिया डेटा बेसूम अदमारी इमेजस् वो स्टोर पड़वा इमेजस् वो एपोर पड़वा एक्सापल नम्बर पाकन अब से फार एक्सापल साटलेट थ्रू साटलेट वो इमेजस्ना कलेक्ट पड़ी स्टोर पड़ी वेपो नाम केटर जीएस अब जियोग्राफिकल इंफर्मेशन सिस्टम अब अंदमि इमेजस् स्टोर पड़े वो नम जीएस डेटा बेसू मल्टीमीडिया डेटा बेसूल ट्रेडिशनल डेटा बेसूम सो डिफरेंट डेटा बेसस वो नार्मला नम जनरल यूस पड़े वो टेक्स्ट अंड नंबर्स वो यूस पड़ोम सो डेटा बेस अब जस्ट अ कलेक्शन ऑफ रिलेटेड डेटा अब नम कलेक्शन ऑफ रिलेटेड डेटा सो इन डेटा बेस वो जस्ट अब नम वो स्टोर पड़ मुड़ा सो नाम अद्कोर स्ट्रक्चर वो डिफाइन पड़नों और स्ट्रक्चर डिफाइन पड़नों सो अंद स्ट्रक्चर वो कंस्ट्रक्ट पड़नों सो अंद स्ट्रक्चर स्ट्रक्चर डेटा वो नम्बर मैनिपुलेट पड़ला लाइक मैनिपुलेट अब अब लाइक और डेटा वो नम्बर एडिट पड़ो लाइक ऐड पड़ेद इले डिलीट पड़ेद इले वो अपडेट पड़ेद अंतमी पड़ेदा वो मैनिपुलेट अब सो इतमें पड़नों अब नमक अद्कान और साफ्टवेर देव इला मैनज पड़े नमक और साफ्टवेर देव अंत साफ्टवेर नाम अब डिबिएमएस अब डेटा बेस मैनेजमेंट सिस्टम अब सो ना इन बेसिक कॉन्सेप्ट और इंट्रो मारे को इंफर्मेशन वो इंट्रोडक्शन सो डेटा बेसना डेटाना एंड इंफर्मेशन सो इंफर्मेशन अब डेटा नम फॉर्मेटेड डेटा एड़को अम्म इंफर्मेशन और डेटा प्रोसेस पड़ोब अम्म इंफर्मेशन अब सो डेटा अब नया डेटा अस्ट और अड्रस ना फॉर्मेट पड़ी एड़को अब वो इंफर्मेशन अब सो इतमी और प्रोसेस पड़ी ऑर्गेनाइज़ पड़ी फॉर्मेट पड़ी वर्द वो नम्बर और मीनिंगफुल इंफर्मेशन
So database abindrathu the database is a repository collection of related data organized in a way that data can be easily accessed, managed and updated. So nama or database vandu nama create pandrom appadina adu related data va vandu nama organize pananum and adu easy a access panna mudiyano, manage panna mudiyano, update panna mudiyano. So indha maadhiri dhaan nama or database vandu create pannalam. So database abindrathu or software or hardware based on with one sole purpose of storing a data. So main purpose அப்படின்னும்போது ஒரு database வந்து ஒரு டேட்டாவை ஸ்டோர் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு டூல் அது. ஸோ இது வந்து சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் அப்படின்னும் போது நம்ம எலக்ட்ரானிக்காக ஸ்டோர் பண்ணும்போது சாஃப்ட்வேர், மேனுவலாக ஸ்டோர் பண்ணும்போது அது வந்து ஹார்ட்வேர் பேஸ்டாக இருக்கும். அண்ட் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் டிபிஎம்எஸ்னால் என்ன? டிபிஎம்எஸ் இஸ் அ சாஃப்ட்வேர் தட் அலோஸ் அஸ் டு கிரியேட், டிஃபைன் அண்ட் மேனுப்புலேட் டேட்டாபேஸ். ஸோ ஒரு டேட்டாபேஸை கிரியேட் பண்ண, டிஃபைன் பண்ண, மேனுப்புலேட் பண்ண யூஸ் பண்ணுற ஒரு சாஃப்ட்வேர் தான் வந்து டிபிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விச் அலவுஸ் யூசர் டு ஸ்டோர், ப்ராசஸ் அண்ட் அனலைஸ் டேட்டா ஈஸிலி. டிபிஎம்எஸ் ப்ரொவைட்ஸ் அஸ் வித் அன் இன்டர்ஃபேஸ் ஆர் அ டூல் டு பெர்ஃபார்ம் வேரியஸ் ஆப்ரேஷன்ஸ் டு கிரியேட் டேட்டாபேஸ், ஸ்டோரிங் ஆஃப் டேட்டா அண்ட் ஃபார் அப்டேட்டிங். ஸோ த சேம் இதுதான் வந்து இதில் ரிப்பீட் ஆகிருக்கு. டிபிஎம்எஸ் ஆல்சோ ப்ரொவைட்ஸ் ப்ரொடெக்ஷன் அண்ட் செக்யூரிட்டி டு த டேட்டாபேஸ். ஸோ இது மெயின் பாயிண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டிபிஎம்எஸ் வந்து protection and security, ஒரு டேட்டாபேஸுக்கு protection and security வந்து உங்களுக்கு கொடுக்கும். இட் ஆல்சோ மெயின்டைன்ஸ் டேட்டா கன்சிஸ்டன்சி இன் கேஸ் ஆஃப் மல்டிபிள் யூசர். ஸோ டேட்டா கன்சிஸ்டன்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, சே மல்டிபிள் யூசர்ஸ் அப்படின்னும் போது ஒரு டேட்டாபேஸை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணும்போது அந்த டேட்டா வந்து ப்ராப்பராக அப்டேட் பண்ணணும். ஸோ ப்ராப்பராக வந்துட்டு அந்த டேட்டாவை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த அந்த ஒரு பார்ட்டை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா டேட்டா கன்சிஸ்டன்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து எப்படி டிபிஎம்எஸ் மூலமாக நம்ம ஈஸியாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். ஸோ எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் டிபிஎம்எஸ் சாஃப்ட்வேர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்கிறது வந்து ஃபாக்ஸ் ஃப்ளோ அண்ட் டிபேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் 11.4.1 கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். ஸோ கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டேட்டா ஸ்டோர்ட் இன்டு டேபிள்ஸ். ஸோ நம்மளுடைய டேட்டா எப்படி ஸ்டோர் ஆகும் அப்படின்னா ஒரு டேபிளில் தான் வந்துட்டு ஸ்டோர் ஆகும். ஸோ டேட்டா இஸ் நெவர் டேரக்ட்லி ஸ்டோர்ட் இன்ட்டு த டேட்டாபேஸ். டேட்டாபேஸில் வந்து டேரெக்டாக ஸ்டோர் ஆகாது. டேட்டா இஸ் ஸ்டோர்ட் இன்ட்டு டேபிள்ஸ் கிரியேட்டட் இன்சைட் த டேட்டாபேஸ். டிபிஎம்எஸ் இஸ் ஆல்சோ அலவுஸ் டு ஹாவ் அ ரிலேஷன்ஷிப் பிட்வீன் டேபிள்ஸ் வித் விச் மேக்ஸ் த டேட்டா மோர் மீனிங்ஃபுல் அண்ட் கனெக்டட். ஸோ டேட்டா அப்படின்றது ஒரு டேபிள் ஃபார்மேட்டில் உங்களுக்கு ஸ்டோர் ஆகும் டேட்டாபேஸில். ஸோ டேரக்டாக வந்து டேட்டாபேஸில் ஸ்டோர் ஆகாது. அண்ட் இந்த டிபிஎம்எஸ் அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு டேபிளுக்கும் இன்னொரு டேபிளுக்கும் வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கும் அலோ பண்ணும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஏ வந்து இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன் ஏ வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு ஒரு டேபிள் இருக்குது அப்படின்னு நம்ம அஸ்யூம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டேபிளில் வந்துட்டு எனக்கு என்ன டேட்டா இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்கூலில் வந்துட்டு அகாடமிக் டீட்டெயில்ஸோட டீட்டெயில் கிளாஸ் 11 அகாடமிக் டேபிள் இருக்குது. கிளாஸ் 11 ஆர் கிளாஸ் 12 அகாடமிக் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி அந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸோட பர்சனல் டீட்டெயில்ஸ்க்கான ஒரு டேபிளும் அவைலபிளாக இருக்கு. ஸோ இப்போது வந்துட்டு இப்போது இந்த அகாடமிக்கில் வந்துட்டு எனக்கு ஜஸ்ட் ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் இருக்கும் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் இருக்கும் ப்ளஸ் வந்து அவங்களுடைய மார்க்ஸ் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு நான் ஸ்டோர் பண்ணியிருப்பேன் இந்த அகாடமிக் டேபிளில். அதே வந்து பர்சனலில் வந்துட்டு சேம் வே ஸ்டூடெண்ட்ஸோட ரெஜிஸ்டர் நம்பர் அண்ட் பேரண்ட்ஸோட நேம்ஸு, காண்டாக்ட் நம்பர்ஸ், ஸோ அட்ரஸ்ஸு, ஸோ அந்த மாதிரி பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ இது ரெண்டு டேபிளையும் இந்த ரெண்டு மொத்த டேட்டாவும் நான் ஒரே டேபிளில் ஸ்டோர் பண்ணும்போது எனக்கு வந்து ஆக்சஸிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு டேபிளாக வந்து ஸ்டோர் பண்ணுறோம், அகாடமிக் அண்ட் பர்சனல். ஸோ நான் இது எப்படி நான் ரிலேட் பண்ணுவேன் அப்படின்னா ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் மூலமாக இந்த அகாடமிக் டேபிளுக்கும் அண்ட் பர்சனல் டேபிளுக்கான பர்சனல் டேபிளில் இருக்க ரெஜிஸ்டர் நம்பருக்கும் வந்து ஒரு ரிலேஷன் க்ரியேட் பண்ணி நான் எந்த டேட்டா வேணுமோ அந்த டேட்டாவை மட்டும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி
இதுக்கு தேவையான இந்த ப்ரோக்ராம்ஸ் இந்த இந்த எந்த சாஃப்ட்வேரில் இருக்கும் அப்படின்னா டிபிஎம்எஸ் அந்த டிபிஎம்எஸ் வந்து உங்களுக்கு அலோவ் பண்ணும். ஸோ இந்த ஆக்சஸ் வந்து டிபிஎம்எஸ் மூலமாக உங்களுக்கு ஈஸியாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். ஸோ நான் ரெண்டுமே வந்து ரெஜிஸ்டர் நம்பர் மூலமாக கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ நான் ஒரு பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்டோட ஃபோன் நம்பர் அவங்களுடைய அட்ரஸ் அதெல்லாம் வந்து எடுக்கணும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னா என்னால் ஈஸியாக வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ரிலேஷனை வந்து நம்ம க்ரியேட் பண்ணலாம். ஸோ இந்த பாயிண்ட் வந்து ஈவன் இந்த அடுத்த பாயிண்ட்டில் நம்ம பார்க்க போகிற ரெடியூஸ்டு ரிடண்டன்சிக்கும் நம்ம வந்துட்டு சூட் ஆகும். ஸோ இந்த மாடர்ன் வேர்ல்டு ஹார்ட் ட்ரைவ்ஸ் ஆர் வெரி சீப் பட் ஏர்லியர் when the hard drives were too expensive unnecessary repetition of data in the database was a big problem but dbms follows normalization which divides the data in such a way that repetition is minimum so ipo nama indha madri tables vandu nama just nama split panni chinna table la vandu nama create panniklam and indha madri create pannumbodhu nama enna aaradhu appadina nama datas vandu repeat panna vendam. சே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து இந்த டுவெல்த் அகாடமிக்லேயே வந்து பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸும் வேணும் அண்ட் பர்சனல் டேபிளையும் பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னும் போது பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸை வந்து நம்ம ரிப்பீட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ரிப்பீட் பண்ணும்போது நமக்கு ஹார்ட்வேர் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் அண்ட் டேட்டா ரிடன்டென்சி வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு டேட்டாவை அப்டேட் பண்ணணும் அப்படின்னும் ஒரு ஸ்டூடெண்ட்டோட அட்ரஸ் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு டேபிள் அப்டேட் பண்ணிவிட்டு இன்னொரு டேபிள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா அகெயின் உங்களுக்கு டேட்டாவில் அது ஒரு கன்ஃபியூஷன் கரெக்ட் டேட்டா எது அப்படின்னு தோணும். ஸோ அந்த ஒரு ப்ராப்ளமை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னும்போது இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வரும்போது நமக்கு டிபிஎம்எஸில் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு டேட்டாஸை வந்து நம்ம ஸ்பிளிட் பண்ணி யூஸ் பண்ணும்போது அண்ட் ரிப்பீட்டேஷன் இல்லாமல் இருக்கும்போது நம்ம என்ன ஆகிறது அப்படின்னா டேட்டா ரிடண்டன்சி அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு கம்மியாயிடும். ஸோ இதை தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நார்மலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விச் டிவைட்ஸ் டேட்டா இன் சச் வே தட் ரிப்பிட்டேஷன் இஸ் மினிமம் ரிப்பிட்டேஷனை வந்து மினிமமாக வந்து நம்ம பண்ணலாம். ரிப்பிட்டேஷனே இல்லாமல் பண்ண முடியாது. ஒரு சில இடத்துல நமக்கு ரிப்பிட்டேஷன் தேவை அப்படின்னும்போது நம்ம பண்ணி அதை வந்து அலோவ் பண்ணணும். ஸோ நம்ம வந்து அதை எப்படி மினிமைஸ் பண்ணலாம் அப்படின்னும்போது இந்த ரோல் வந்து நமக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து டேட்டா கன்சிஸ்டன்சி ஆன் லைவ் டேட்டா இட் இஸ் பீயிங் கண்டினியூஸ்லி அப்டேட்டட் அண்ட் ஆடட் மெயின்டைனிங் த கன்சிஸ்டன்சி ஆஃப் டேட்டா அண்ட் கேன் பிகம் அ சேலஞ்ச் பட் டிபிஎம்எஸ் ஹேண்டில்ஸ் இட் பை இட் செல்ஃப். ஸோ ஒரு லைவ் டேட்டா வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா டேட்டாவை வந்து அப்டேட் பண்ணும் கண்டினியூஸாக வந்து அப்டேட்டோ ஆடோ அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு அந்த கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணணும் கரெக்டாக இருக்கணும். ஸோ நம்ம வந்து மாற்றி மாற்றி வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது மாற்றி மாற்றி கொடுக்க முடியாது டேட்டாஸ் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண முடியாது. ஒரு டேபிளில் வந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டோட அட்ரஸ் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் இருக்கு இன்னொரு ஒரு டேபிளில் வந்து ஸ்டூடெண்ட்டோட அட்ரஸ் வந்து டெல்லியில் இருக்குது அப்படின்னும்போது அந்த கன்சிஸ்டன்சி இருக்காது. ஸோ அதுக்கு அப்டேஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும் அது ஆட் ஆகிறதோ டெலிட் ஆகிறதோ கரெக்டாக இருக்கணும் அந்த டேட்டா கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணணும். ஸோ இது வந்து இன்னும் ஆன் லைவ் டேட்டாவில் பண்ணும்போது ரொம்பவே வந்துட்டு உங்களுக்கு மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ பட் டிபிஎம்எஸ் அந்த ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளத்தை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணும். சப்போர்ட் மல்டிபிள் யூசர்ஸ் அண்ட் கன்கரண்ட் ஆக்சஸ் டிபிஎம்எஸ் அலோஸ் மல்டிபிள் யூசர்ஸ் டு ஒர்க் ஆன் இட். ஸோ அட் அ டைம் வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணலாம் அட் த சேம் டைம் அண்ட் ஸ்டில் மேனேஜஸ் டு மெயின்டைன் த டேட்டா கன்சிஸ்டன்சி. ஸோ அட் அ டைம் வந்து மல்டிபிள் யூசர்ஸ் ஒர்க் பண்ணாலுமே வந்துட்டு உங்களுக்கு அந்த டேட்டா கன்சிஸ்டன்சியை வந்து மெயின்டைன் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து குவெரி லாங்குவேஜ் குவெரி லாங்குவேஜ் டிபிஎம்எஸ் ப்ரொவைட்ஸ் யூசர்ஸ் வித் அ சிம்பிள் குவெரி லாங்குவேஜ் யூசிங் விச் டேட்டா கேன் பி ஈஸிலி ஃபெச்ட் இன்சர்ட்டட் டெலிட்டட் அண்ட் அப்டேட்டட் இன் அ டேட்டா பேஸ். ஸோ ஒரு டேட்டா பேஸில் டேட்டாவை நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா சே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில் வேணும் இல்லை பர்டிகுலர் ஸ்டாஃபோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னும் போது அந்த டேட்டாஸை வந்து நான் ஃபெச் பண்ணணும் அப்படின்னா நான் ஜஸ்ட் பை ஒரு குவெரி கொடுத்து அந்த டேட்டா பேஸ்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ டேட்டா பேஸ் வந்து ஒரு டேட்டா பேஸில் ஒரு டேபிள் இருக்குது அந்த டேபிளில் ஒரு 10 டேட்டாஸ் இருக்குன்னா நான் ஈஸியாக சர்ச் பண்ணலாம். அதே வந்து மில்லியன்ஸ் ஆஃப் டேட்டாஸ் இருக்கும்போது அதை வந்து நான் ஒவ்வொன்றா உட்காந்து வந்து சர்ச் பண்ண முடியாது. ஸோ நான் அதுக்கு ஒரு குவெரி எழுதணும் அந்த குவெரி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த டேட்டா பேஸில் இருக்க டேபிளில் இருந்து
ஈஸியாக ஃபாஸ்ட்டாக வந்துட்டு சர்ச் பண்ணி நமக்கு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஃபிச் பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி இன்சர்ட் பண்ணுறதுக்கும் டெலீட் பண்ணுறதுக்கும் அப்டேட் பண்ணுறதுக்கும் வந்துட்டு உங்களுக்கு குவெரிஸ்லாம் அவைலபிளாக இருக்கும் டிபிஎம்எஸில். ஸோ அது யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து டேட்டா பேஸை மேனிப்புலேட் பண்ணலாம். செக்யூரிட்டி, இந்த டிபிஎம்எஸ் அலாஸ் சாரி டிபிஎம்எஸ் ஆல்சோ டேக்ஸ் கேர் ஆஃப் செக்யூரிட்டி ஆஃப் டேட்டா, ப்ரொடெக்டிங் த டேட்டா ஃப்ரம் அன்அத்தரைஸ்ட் யோர் ஆக்சஸ். ஸோ அன்அத்தரைஸ்ட் ஆக்சஸ்லேருந்து ஈஸியாக ப்ரொடெக்ட் பண்ணும். இந்த டிபிக்கல் டிபிஎம்எஸ் வி கேன் கிரியேட் யூசர் அக்கௌண்ட்ஸ் வித் டிஃப்ரெண்ட் ஆக்சஸ் பெர்மிஷன்ஸ் யூசிங் விச் வி கேன் ஈஸிலி செக்யூர் ஆர் டேட்டா பை ரெஸ்ட்ரிக்டிங் யூசர் ஆக்சஸ். ஸோ ஒரு யூசர் ஆக்சஸை வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது ஈஸியாக வந்துட்டு நம்ம அன்அத்தரைஸ்ட் ஆக்சஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியும். DBMS supports transaction. It allows us to better handle and manage data integrity in real-world applications where multi-threading is extensively used. So, in the point la vandatum, better handle manage data integrity appadina data integrity appadinum bodhu nama update pandrathu vandu correct ah update aganum. So oru table update aayita adutha table la update agama irukkakoodathu. And எரர் இருக்கக்கூடாது அப்டேட் ஆகும்போது. அண்ட் தென் ப்ரோக்கன் ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடாது. ஸோ டேபிளில் ஆல்ரெடி ரிலேட் பண்ணியிருக்கு அப்படின்போது அந்த டேபிள் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அந்த டேட்டா இன்டெக்ரிட்டியை வந்துட்டு உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு வந்து இந்த டிபிஎம்எஸ் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இதனால் வந்துட்டு உங்களுக்கு அந்த ரியல் டைம் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு நடக்கும் அப்படின்றது தான் வந்து இந்த டிபிஎம்எஸ் சப்போர்ட்ஸ் டிரான்சாக்ஷன் அப்படின்றதுக்கான பாயிண்ட்டு. ஸோ இந்த பாயிண்ட் இட் அலவுஸ் அஸ் டு பெட்டர் ஹேண்டில் அண்ட் மேனேஜ் டேட்டா இன்டெகிரிட்டி இன் ரியல் வேர்ல்ட் அப்ளிகேஷன் வேர் மல்டி த்ரெட்டிங் இஸ் எக்ஸ்டென்சிவ்லி யூஸ்ட். ஸோ மல்டி த்ரெட்டிங் அப்படின்னும் போது இட் இஸ் சிமிலர் டு மல்டி ப்ராசஸிங். ஸோ மல்டிபிள் ப்ராசஸிங் மாதிரி வரும். உங்களுக்கு மல்டி த்ரெட்டிங் அப்படின்றது ஒரு தனி வீடியோவாக தான் வந்துட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். ஜஸ்ட் இந்த லெசன் எக்ஸ்பிளனேஷன் பர்பஸ்க்காக சொல்லும்போது நான் சொல்கிறேன். ஸோ ஒரு மல்டிபிள் ஒர்க் நடக்கும்போது அந்த டேட்டாஸும் வந்துட்டு அந்தந்த இடத்து எங்கெல்லாம் வந்து எந்தெல்லாம் டேபிள் கரெக்டாக அப்டேட் ஆகணுமோ கரெக்டாக உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கான அந்த ஒர்க்கை வந்துட்டு டிபிஎம்எஸ் வில் டேக் கேர். ஸோ அதுதான் வந்து இந்த செவன்த் பாயிண்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அடுத்த வீடியோவில் அட்வான்டேஜஸ் ஆஃப் டிபிஎம்எஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.